ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம். இங்க ஒரு குடிசை இருக்கு. வாவ், பிரிட்ஜ் இருக்காண்ணா. ஆஹா, சூப்பர். ஓஹோ, வியூ பாயிண்ட் அது. 2 வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. கீழே போயிட்டு மேலே வரலாமா, மேலே போயிட்டு கீழே வரலாமா? நமக்கு நடக்க முடியாது. வியூ பாயிண்ட் போல. பாருங்க, வியூ பாயிண்ட்டும். பஸ்கர், ஒரே ஒரு நிமிஷம், மேலே வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். நல்லா இருக்கு. இங்க கீழே ஒன்று, இன்னும் கீழே இருக்கா ஃபால்ஸ்? 2 இருக்கா? 2 ஃபால்ஸ் இருக்கா? ஸ்விம்மிங் பூல் ஃபால்ஸா? ஓகே.
தண்ணி சவுண்டு நல்லா கேக்குது. பாஸ்கர் எந்த பக்கம்? வந்துட்டோம். வாவ், ஓகே. வலி வலி வலி. ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு. தண்ணி இங்க வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க.